வணக்கம் வந்தனம் நமஸ்காரம் கைஸ், நான் தான் உங்க ஆஷிஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, போன வீடியோவோட ஒரு கண்டினியூஷன் தாங்க. போன வீடியோல வந்து நீங்க எப்படி நாங்க இந்த போர்ட் பிளேர்ல இருந்து ஹேவ்லாக்கு க்ரூஸ்ல வந்தோம், அந்த மொத்த கடல் பயணம் எப்படி இருந்தது, இதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோல வந்து இந்த ஐலாண்ட்லயே இந்த கடல் ஒட்டி இருக்க நேச்சரோட கலந்திருக்க இந்த ரெசார்ட் எப்படி இருந்தது, இந்த ஊருக்காகவே உட்ட வச்சு இந்த ரூம்ஸ் எல்லாம் எப்படி டிசைன் பண்ணியிருந்தாங்க, அந்த நேச்சரையும் ரெசார்ட்டையும் எப்படி ஒன்னு சேர்த்து எவ்வளவு அழகா காமிச்சிருந்தாங்க. அண்ட் கடைசியா அந்த ஐலாண்ட்லயே பீச் ஒட்டி எப்படி அந்த பீச் வந்து இந்த ரெசார்ட் கூட சேருது, அதுதாங்க இந்த அல்டிமேட் பார்ட். இது எல்லாம் தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. லெட்ஸ் கோ. அப்படியே நம்ம ஃபர்ஸ்ட் ரெசார்ட்டுக்குள்ள என்டர் ஆகும் போதே மண்டையில ஒரு லீஃப் கேப் மாதிரி போட்டு விடுறாங்க. அது இந்த ஃபாரினர்ஸ்லாம் நம்ம ஊருக்கு வந்து அந்த மாலை போட்டு உள்ள வெல்கம் பண்ற மாதிரி இந்த ஊர்ல ஏதோ ஒரு ட்ரெடிஷன் போல அழகா அந்த நேச்சர் வைப்ல ஒரு இலை மாதிரி சுத்தி மண்டையில போட்டு வாங்க சார் அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிடுறாங்க. உள்ள நீங்க என்டர் ஆன உடனே அவங்க ரிசப்ஷன் ஏரியா பாத்தீங்கன்னா செவர் எதுவுமே இல்லைங்க. மேல அந்த ஸ்லோப்டு ரூஃப் வுட்ல மட்டும் தான் பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அது அப்படியே நல்ல செமி ஓப்பனா வெளியில நேச்சர் உள்ள வுட் ஒர்க்குன்னு சொல்லி பயங்கரமா இருந்தது. அண்ட் அவங்க சீட்டிங்ஸ் கூட பாத்தீங்கன்னா ஏதோ கேன் சேர் மாதிரி பண்ணி மொத்தமாவே ஒரு வுட் ஆம்பியன்ஸ் தாங்க பக்காவா ஓடிட்டு இருந்தது. அந்த மாதிரில போர்ட் பிளேருங்கிறது ஒரு சிட்டி, அதை விட்டுட்டு நம்ம ஒரு பயங்கரமான ஒரு ஐலாண்டுக்கு வந்தா இங்க அந்த ஐலாண்ட் வெல்கம் வந்து பக்காவா இருந்ததுங்க. ரிசப்ஷன்லயே நீங்க மேல ரூஃப் பாத்தீங்கன்னா அப்படியே அழகா அந்த வுட் ஒர்க் அந்த ட்ரஸ் ஒர்க் எல்லாம் பயங்கரமா இருந்தது. அதுல இருந்து அப்படியே நீங்க கீழே பேன் பண்ணீங்கன்னா ஒரு கிரில் ஒர்க் மாதிரி அழகா பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை தாண்டி நீங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் தாங்க மெயினான ரெசார்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மிச்ச ஹோட்டல் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல இந்த பில்டிங் கட்டி 4 செவத்துக்குள்ள போனாதான் ஹோட்டல் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த ரெசார்ட்ல வந்து வெளியில இந்த நேச்சருக்குள்ள போனதுக்கு அப்புறம் தாங்க ரெசார்ட்டே ஸ்டார்ட் ஆகுது. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பாப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரூம் லிஸ்ட்டை வந்து நல்ல வுட்ல வந்து செதுக்கி வச்சிருப்பாங்க. அண்ட் உண்மையை சொல்ல போனா இந்த ரெசார்ட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் என்டர் ஆனவொடனே எப்படி ஃபீலிங் இருந்ததுன்னா ஏதோ ஒரு டிராபிக்கலான ஒரு காடை நம்ம அப்படி டிசைன் பண்ணி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அழகா செதுக்கி வச்சு அதை அழகுபடுத்தி அழகா வச்சா எப்படி இருக்கும் அப்படிதாங்க இருந்தது. உள்ள போகும்போது டிராபிக்கல் டிசைன் வைப் தாங்க. இங்க 5-6 டைப் ஆஃப் ரூம்ஸ் இருக்கு மக்களே, ஒரு பிரைஸ் லிஸ்ட்டுக்கு. நான் அதை வந்து கடைசியில சொல்றேன். அண்ட் இங்க வந்து ஃப்ரண்ட்லயே பாருங்க, இது ஒரு டைப் ஆஃப் பில்டிங்கா இருக்கு, ஒரு பங்களா உடன் டைப் மாதிரி கீழே ஹேமக்லாம் வச்சு நல்லா டிசைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அப்படியே நம்ம அதை தாண்டி உள்ள போக போக ஃபுல் தென்னை மர வைப்ல வந்து அந்த ரெசார்ட் இருக்குங்க. தென்னை மரம் தான் பயங்கரமா டாமினேட் பண்ணிட்டு இருக்கு. நான் நடந்து போகும்போது ஃபுல்லா இந்த டிராபிக்கல் ஐலாண்ட் வைப்னா தென்னை மரம் தான் இருக்கும், பக்காவா இருந்தது. அண்ட் இந்த தென்னை மரம் இதுக்குள்ள அங்கங்க பில்டிங்ஸ்லாம் அங்கங்க குட்டி குட்டியா தெரியுது. இந்த பாத்வேஸை வந்து நேரா மொக்கையா போட்டு ஸ்ட்ரைட்டா போரிங்கா இல்லாம அப்படியே அது வளைஞ்சு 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 அந்த காடோட சேர்ந்து அழகா போற மாதிரி இருந்ததுங்க. அப்படியே இந்த சைடுல பாத்தீங்கன்னா அந்த உடன் கேபின்ஸ் மட்டும் அப்படியே ஸ்ட்ரைட்டா இருக்கு, பில்டிங் கட்டி வச்சிடலாம். பட் இந்த பாத்வே வந்து அப்படியே நேச்சர் அப்படியே வளைஞ்சு ஒரு நதி மாதிரி போயிட்டு இருந்தது. இந்த பாயிண்ட்ல இருந்து நேரா போனீங்கன்னா ஒரு 100 மீட்டருக்குள்ள பீச்சே வந்துருமா? என்னடா சொல்றீங்க, ஒரு செவரில எதுவுமே இல்ல டைரக்டா பீச் வந்துரும் அப்படின்னு சொல்றீங்க? அப்படின்னு தாங்க இருந்தது. எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு மட்டும் பாருங்க. அந்த நேச்சர்லயே அப்படியே டிசைன் பண்ண அந்த ஆம்பியன்ஸ் பக்காவா இருந்ததுங்க. இப்போ வந்து உங்ககிட்ட ஒரு கேள்வி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பீச்சை நான் போய் காமிச்சிருவா இல்லைன்னா அந்த ரூம் டூர் ரெசார்ட் டூரை காமிக்கவா? இல்ல அதுக்கு நானே பதில் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரெசார்ட்டை காமிச்சிட்டு கடைசியில் அந்த ட்ரீட்டை நான் காமிக்கிறேன். இந்த வளையற பாதையில அழகா வந்தீங்கன்னா இதுதான் மக்களே எங்க உடன் கேபின். இந்த என்ட்ரி வைப்ல பாத்தீங்கன்னா ஏதோ வுட் ஜெயில் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்தமான்ல பாத்தீங்கன்னா நிறைய இந்த ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் ஜெயில் கதை இதெல்லாம் இருக்கும். அதை ரிசம்பிள் பண்ற மாதிரி இந்த என்ட்ரியில பூட்லாம் வச்சு ஒரு மாதிரி அழகா அந்த ஜெயில் வைப்பை லைட்டா கொண்டு வந்துட்டு இருந்தாங்க வுட் ஆம்பியன்ஸோட. அண்ட் நீங்க ரூம் போறதுக்கு முன்னாடி வெளியிலேயே பாத்தீங்கன்னா ஒரு அழகான அவுட்டோர் சீட்டிங் ஸ்பேஸ் இருந்ததுங்க. அப்படி நீங்க மேல பாத்தீங்கன்னா அந்த ஸ்லோப் ரூஃப் வேற இருந்தது, சூப்பரா இருந்தது அது பார்க்கவே. நீங்க உட்காந்து நீங்க அப்படியே அந்த நேச்சர் அழகா ரசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கலாம் மக்களே. நீங்க கதவை திறந்து உள்ள போனீங்கன்னா ஒரு பக்காவான உடன் கேபின் வைப் வந்து சூப்பரா கிடைக்கும் மக்களே. கோசியான ஒரு காம்பாக்டான ஒரு உடன் ஆம்பியன்ஸோட ஏதோ ஒரு மர வீட்டுக்குள்ள உட்காந்து தங்குற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்ததுங்க. மெயினா வந்து உள்ள ஒரு குவீன் பெட் இருக்கும், சைடுல பாத்தீங்கன்னா அந்த பெட் ரீடிங் லேம்ப் மாதிரி 2 வச்சிருப்பாங்க. அண்ட் கீழே வந்து வேணும்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பெட் வந்து இந்த சைடுல போட்டுருவாங்க. ஃப்ரண்ட்ல அப்படியே பேன் பண்ணீங்கன்னா இந்த டிவியும் லக்கேஜ் பேஸும் இருக்கும். இவ்வளோ
இவ்ளோ நேச்சரான ஸ்பாட்டுக்கு வந்து நம்ம என்ன ரூம்குள்ளேவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விண்டோ வச்சிருக்காங்க, அழகா வெளியில இருக்க நேச்சரை உள்ள கொண்டு வரதுக்கு. ஆனா வுட் இருக்கனால அது நல்ல டார்க்கா கோசியா ரூம் வந்து அப்படியே இருட்டாவே சூப்பரா வச்சிருந்ததுங்க. என்னதான் வெளி லைட் இல்ல நம்ம ஆர்டிபிஷியல் லைட் போட்டா கூட. அண்ட் இந்த செம்ம கம்ஃபர்டபுளான பெட்டுக்கு மேல நீங்க பேன் பண்ணீங்கன்னா மேல பண்ணிருக்க அந்த ரூஃப் ஸ்ட்ரக்சர் கீழே வந்து பிளாட்டா எதையும் போட்டு மறைக்காம அழகா அந்த ஸ்லோப் ரூஃபே வச்சிருந்தாங்க. அது அவ்வளவு சூப்பரா இருந்தது. ஒரு பக்காவான வுட் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரா கொடுத்தது. ஒரு சைடு வால் மட்டும் ஒரு பெய்ஜ் டோன்ல கொஞ்சம் பிரைட்டா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வுடன் பார்ட்டிகல் போர்ட்ல ஒரு வால் பேனல் மாதிரி பண்ணிருந்தாங்க. அந்தமான்னாலே பீச், கடல், அந்த கடல்ல பாத்தீங்கன்னா நிறைய கோரல்லாம் கிடைக்கும். அந்த கோரல்ல ரிசம்பிள் பண்ற மாதிரி அந்த வால்ல வந்து ஒரு கேலரி மாதிரி பண்ணிருந்தாங்க. அண்ட் நீங்க வுடன் ஃப்ளோர்ல நிறைய தண்ணி பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா அது ஒரு அளவுக்கு மேல வீணா போயிடும். இல்லைன்னா மறுபடியும் நிறைய மாத்திர மாதிரி இருக்கும். அதுக்காக என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த ரூம் ஏரியா வரைக்கும் வுடன் ஃப்ளோரிங் கொடுத்துட்டு அந்த டாய்லெட் கிட்ட வர இடம் மட்டும் ஒரு கிரானைட் ஸ்டோன் மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து தண்ணி பட்டுச்சுன்னா அது பிரச்சனை இல்லாம கிளீன் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த கார்னர்ல வந்து இந்த ஃபர்னிச்சர் அப்புறம் இந்த கபோர்ட் ஸ்பேசஸ்ல உள்ள தள்ளினாங்க. இந்த டாய்லெட் வந்து அழகா ஒரு பெய்ஜ் டோன்ல சூப்பரா இருந்ததுங்க. வெளியில இருக்க அந்த டார்க் வுட் ஆம்பியன்ஸ்ல இருந்து இந்த கொஞ்சம் நல்ல ஒரு பிரைட்டான ஒரு ஃபீலிங் கொடுத்துட்டு இருந்தது. ஆனா உண்மையாவே ஒரு பக்காவான ஒரு காம்பேக்டான கோசியான அழகான ஒரு சின்ன வுடன் கேபின் மக்களே. நேச்சரையும் செலிப்ரேட் பண்ணுது, அதே நேரத்துல நம்ம நல்ல கோசியா நல்லா தூங்குறதுக்கு பிரைவேட்டா சில் பண்றதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டாவும் இருந்தது. வெளியில வந்தோன்னு இங்க பாருங்க அந்த அவுட்டோர் சீட்டிங் ஏரியால ஏதோ வெசபல்லி மாதிரி இருக்கு. இந்த கலர்ல நான் இது வரைக்கும் பல்லியை பார்த்ததே இல்லைங்க. ஐலண்ட்னாலே காடு தான், இங்க நிறைய காடு தான் இருக்கும். ஏதோ ஒரு வெசபல்லி ஏறிடுச்சு போல. மார்னிங் மட்டும் இல்ல மக்களே, இந்த ஈவினிங் நைட் வைப கூட பாருங்க. அந்த லைட்டிங்ஸ் எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த வுட் டோனோட எவ்வளவு சூப்பரா இருக்கு. அந்த வார்ம் டோன் ஆஃப் லைட்டிங் அந்த வுட் சேரும் போது ஒரு பாஷாவே மாறிடுச்சுங்க. காலையில பார்க்கும்போது வேற ஆம்பியன்ஸ் இருந்தது, இப்போ பார்க்கும்போது ஒரு பாஷா சூப்பரா இருந்ததுங்க. அப்படியே அந்த ரிசப்ஷன்ல இருந்து நைட்ல கொஞ்சம் நீங்க உள்ள நடந்து போனீங்கன்னா உங்களுக்கு அந்த பெரிய பெரிய தென்னை மரம் எல்லாம் கைட் பண்ணாது. ஏன்னா எல்லாமே இருட்டா மாறிடும். அந்த சின்ன சின்ன கார்டன் லைட்டிங் தாங்க அப்படியே ஒரு தீப்பந்த மாதிரி உங்களை கைட் பண்ணி அந்த வழியில கூட்டிட்டு போகும். ஒரு சம பக்காவான ஒரு லான் லைட்டிங் எக்ஸாம்பிள் உங்களுக்கு பார்க்கணும்னா இந்த லைட்டிங்கை பாருங்க மக்களே. வேற எங்கேயுமே பெருசா லைட்டிங் இல்ல, அந்த வழியில மட்டும் இந்த ஓரத்துல இந்த லைட்டிங்ஸ் வச்சோன்னா எவ்வளவு சூப்பரா பிளே ஆயிட்டு இருக்கு. அண்ட் இந்த ரெசார்ட்டுக்குள்ளேயே இவங்களுக்குன்னு ஒரு ஸ்பா ஏரியா ஒன்று இருக்கும். அது நல்ல உள்ள டிசைன்லாம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த ஸ்பா பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சத்வா ஸ்பா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வந்து ஸ்பானாலே நல்லா கோசியா நம்மளை ரிலாக்ஸ் பண்ண வைக்கிறதுக்காக உள்ள போனீங்கன்னா மெயினா அந்த வுட் நல்லா டாமினேட் பண்ணி நல்லா டார்க் ஆகிடுச்சு. கொஞ்சம் லைட்டிங்ஸ் மட்டும் வச்சிருந்தாங்க. அந்த லைட்டிங்ஸ் பிளேஸ் பண்ண இடமும் நல்லா அந்த இடத்த பாஷா காமிச்சிட்டு இருந்தது. அதே நேரத்தில் லைட்டிங் மினிமல் ஆகும் சூப்பரா இருந்தது. அண்ட் இந்த இடம் தான் காலுக்குன்னு தனியா மசாஜ் பண்ற இடம் போல. ஒரு 2 சேர் மாதிரி போட்டு தனியா ஒரு ஸ்பேஸ் வச்சிருந்தாங்க இதுக்குள்ள. அந்த வுட் ஒர்க்ஸ் எல்லாம் பாருங்க மக்கள், எப்படி டிசைன் வைஸ்ல அப்படியே செதுக்கி வச்சிருந்தாங்க. அண்ட் நெக்ஸ்ட் இதுதான் அந்த பார் ஏரியா மக்களே. ஸோ நல்லா டார்க் ஆயிடுச்சு. இப்போ அந்த லைட்டிங்கோட நம்ம உள்ள போன உடனே சூப்பரா இருந்தது. ஸோ யூஸ்வலா நீங்க பார் ஏரியா ரெசார்ட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா 4 சைடு செவுரு வச்சு மூடி வச்சு தனியா அதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கும். பட் இது அப்படி இல்லாம அந்த நேச்சர் தாங்க செவுரு. ஸோ மேல ரூஃப் மட்டும் தான் பெருசா பேசிட்டு இருக்கு. ஒரு கஜிபோ மாதிரி இருந்தது. அண்ட் நீங்க அந்த வால் எல்லாம் பார்க்க முடியாது, சுத்தி அந்த நேச்சர் தான் உங்களுக்கு அந்த வாலாவே பிளே ஆயிட்டு இருந்தது. வுடன் ஆம்பியன்ஸோட கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸோட இல்ல ஃபேமிலியோட இல்லைன்னா நீங்க ஹனிமூன் ட்ரிப் வந்தீங்கன்னா கூட அழகா அந்த கஜிபோ ஆம்பியன்ஸ்ல மேல வுட் ரூஃப் இருக்கும். அப்படியே உட்காந்து சில் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டா இருந்ததுங்க. அண்ட் நீங்க இன்னொரு சைடு மெயினா வந்தீங்கன்னா இது பேர் வந்து ஒயிட் லோட்டஸ் அப்படின்னு சொல்றாங்க மக்களே. இதுதான் வந்து இவங்களோட டைனிங் ஏரியா போல. அண்ட் நீங்க மிச்ச ஏரியாலாம் பாத்தீங்கன்னா நிறைய அந்த நேச்சர் வுட் எல்லாம் டாமினேட் பண்ணிட்டு இருக்கும். பட் இந்த ஏரியால பாத்தீங்கன்னா அந்த வுட்டை வாசலோடய நிறுத்திட்டு உள்ள வந்து பாஷா ஒயிட் டோன்ல சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஒரு கிராண்ட் ஒயிட் பாஷ் ஆம்பியன்ஸ் சூப்பரா மெயின்டைன் ஆயிட்டு இருந்ததுங்க உள்ள.
இல்ல. அண்ட் ஃபுட்டு சொல்ல போனா நல்லாவே இருந்தது இங்க. பட் ரொம்ப பிரம்மாண்டம் சான்ஸே இல்லடா சாப்பாடு அப்படின்லாம் என்னால சொல்ல முடியல. நான் ஓரளவுக்கு டீசென்ட்டா இருந்தது. ஸோ உள்ள பாத்தீங்கன்னா அந்த கிராண்ட் ஒயிட் பாஷ் இந்த டோன்லயே மெயின்டைன் பண்ணணும்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ வுட்டை வந்து ரொம்ப மறந்துட்டோம் நம்ம. பட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெசார்ட்ல தானா நம்ம இன்னும் இருக்கோம், இது வந்து மெயினான கான்செப்டே வுட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்கோலா மாதிரி வெளியிலேயே வந்து அந்த வுட் டிசைன் இருந்தது. அந்த வுட் டிசைன் பர்கோலா வழியாவே நீங்க நடந்து போனீங்கன்னா மறுபடியும் அந்த நேச்சர் ஏரியாக்கே போயிருவீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அழகா இருந்தது. நம்ம அப்படியே அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் டைரக்டா அப்படி நடந்து போயிட்டே இருந்தோம்னா நீங்க அகைன் இந்த ரெசார்ட்டோட ஜிக்ஜாகான அந்த பாம்பு பாதையில அழகா நடந்து வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஏரியால அவங்க சூப்பரான அவங்க ஸ்விமிங் பூல் ஏரியா வச்சிருப்பாங்க. அந்த ஸ்விமிங் பூல் வியூவை பாருங்க, அழகா இருந்தது, அவ்வளவு கிளீனாவும் இருந்தது. அண்ட் சைட்ல பாத்தீங்கன்னா இந்த குட்டியா இருக்கிறது வந்து ஜக்கூசி. அங்க நீங்க ஒரு சைடுல பாத்தீங்கன்னா அந்த ஐலாண்ட், ரெசார்ட், நேச்சர், பில்டிங் வியூஸ்லாம் இருக்கும். இன்னொரு சைடுல அப்படியே பிளான் பண்ணீங்கன்னா அந்த பீச்சோட வியூ உங்களுக்கு தெரியும். அண்ட் அந்த பீச்னு சொன்னோனே இதுதான் மக்கள் இந்த ரெசார்ட்டோட ஒரு பெஸ்ட் பார்ட். அந்த நேச்சர் பீச் தாங்க இந்த ரெசார்ட்டே வந்து ஒரு 100 டைம்ஸ் தூக்கி விட்டது. அது இல்லாம இங்க ஒரு செவர் இருந்து அப்படியே பீச்சை மறைச்சிருந்தாங்கன்னா அது வேற கதையா போயிருக்கும். பட் அந்த பீச் அப்படியே ரெசார்ட்டுக்குள்ள கொண்டு வந்து வேற லெவல் இருந்ததுங்க. அருமை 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 அருமை. கடலில் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா மக்களே? இங்கே பாருங்களேன் கொஞ்சம். நான் வந்து ஆனால் போர்ட் பிளேரில் பார்க்கும்போது கூட கொஞ்சம் கலங்களாக தான் இருந்தது. ஆனால் இங்கே தெரியா இருக்குங்க, சான்ஸே இல்லை. இங்கே பாருங்களேன் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, காலியாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஏதோ தீம் பார்க்கில் வேவ் பூலில் பார்க்குற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு தண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லைங்க. அவ்வளோ சுத்தமாக இருக்குது, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. அப்படியே போய் உள்ளே போய் குளிக்கலாம் போல். பா, இங்கே ஒரு தனியாக ஒரு போட் வேறு வச்சுருக்காங்க. எதுக்கு வச்சுருக்காங்கன்னு தெரியல, போகிறதுக்கு என்னென்னு. இங்கே தான் ஸ்கூபா டைவிங்னு எல்லா ஆக்டிவிட்டீஸும் இருக்கான். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்களேன் இந்த இடமே. இங்கே தான் ரெசார்ட்டு. அப்படியே அந்த ரெசார்ட்டுக்கு ஒரு பார்டரே இல்லை. அழகாக இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே அந்த தண்ணி கண்டினியூ ஆகுது. அப்படியே அந்த கோரல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே இந்த பாறை அதோட இருக்குது அந்த தண்ணி, அங்கங்கே செடி. அவ்வளோ தூரம் வரைக்கும் ப்ளூ தாங்க, அந்த எண்டு வரைக்கும் ப்ளூவாக தான் இருக்குது. நான் சத்தியமாக வந்து சரி இதெல்லாம் ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அந்த போர்ட் பிளேரில் இறங்கின உடனே ஹேவ்லாக்கு நீல்லாம் பாருங்கள், அந்த தண்ணியே வேறு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், ஏதோ உண்மையாகவே சான்ஸே இல்லைங்க, சீரியஸாக வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல் தென்னை மரம், க்ரீனரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணி அப்படியே அந்த பார்டரோடு அப்படியே ஒட்டுது. அதுவும் பொறுமையாக வர வருது, அதான் சூப்பராக இருக்குது. அல்டிமேட்டுங்க. அவங்க எப்படி உள்ளே போகிறாங்க பாருங்கள். அப்படியே போ நெஞ்சு ஹைட்டுக்கு தண்ணி அங்கே ஆகிடுது. அப்படியே போ ஷாலோவாக இருக்க மாதிரி தான் இருக்கு. ஆனால் அப்படியே போ டெப்த்து ஏறுது. அப்படியே எல்லோரும் வந்து இந்த தாய்லாண்டு, மால்தீவ்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இந்தியாவில் இருக்க அந்தமான்லேயே இந்த மாதிரி அழகான பீச்சு பாருங்கள். ஏதோ படத்தில் பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. ஹேங் ஓவர் படமோ இல்லை ஏதோ ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஐலாண்டில் மாட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குங்க. பா, சான்ஸே இல்லை. நீங்கள் பாருங்கள், அவங்க போகிறத பாருங்கள். நீங்கள் இதில் போயிட்டு அப்படியே போய் உள்ள தண்ணிக்குள்ளே போய் குதிச்சிருவாங்க போல். டெரிஃபிக்குங்க, சான்ஸ்லெஸ். ஸோ இந்த ஹேவ்லாக்லேயே வந்து நிறைய டைப் ஆஃப் ரெசார்ட்ஸ் இருக்கு. பட் இந்த ரெசார்ட் வந்து நீங்க அந்த நேச்சர் வந்து நல்ல ஒரு லக்ஸரி டைப்ல கொஞ்சம் சில் பண்ணணும்னா இந்த ரெசார்ட்டை வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். அண்ட் பிரைசஸ்லாம் வந்து உங்க அவைலபிலிட்டி இல்லைன்னா அந்த சீசன் பொறுத்து வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அண்ட் நாங்க போனதே ஒரு ஆஃப் சீசன் டைம். அண்ட் இந்த ரூம் தான் இருக்கிறதுல ரொம்ப சீப்பான ரூம் இங்க. அண்ட் இந்த ரூம் வந்து 7,500 பிளஸ் டாக்ஸ் வந்து. பட் இங்கே வந்து 5-6 டைப் ஆஃப் ரூம்ஸ் வந்து இருக்கு. ஸோ 8,000 இருந்து 20,000 வரைக்கும் வந்து இந்த ரூமோட பிரைசஸ்லாம் போகும். நீங்க வந்து Seashell Havelock நீங்க எந்த டைமுக்கு போறீங்களோ அந்த டைமை நீங்க போட்டு செக் பண்ணீங்கன்னா உங்க அவைலபிலிட்டிக்கு அவங்க என்ன பிரைஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்துடலாம். உங்களுக்கு
உங்களுக்கு அது செட் ஆச்சுன்னா நீங்க இந்த ரெசார்ட்டை வந்து தயவு செஞ்சு சூஸ் பண்ணலாம் மக்களே. ஏன்னா இவ்வளவு பக்காவான ரெசார்ட் நான் இது வரைக்கும் அனுபவிச்சதே இல்லை. அவ்வளவு பக்காவா ஒரு நேச்சர் ஆம்பியன்ஸோட ஒரு பீஸ்ஃபுல் வைப் வந்து சேரும் போது சூப்பரா இருந்ததுங்க. அண்ட் அந்தமானுக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹனிமூன் கிரவுட்ஸ் நிறைய பேர் வருவீங்க, அண்ட் ஃபேமிலியோடய நிறைய பேர் வருவீங்க. அண்ட் ஹனிமூனோட வரும்போது நீங்க செலவு பண்ணலாம் தப்பே இல்லைங்க, கண்டிப்பா வந்து செலவு பண்ணீங்க. ஏன்னா ஹனிமூன்ல ஒரு டைம் தான் போவீங்க. அப்படி நீங்க போற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு கேபின் ஸ்பேஸ் இல்ல, இங்க பங்களா இருக்கு, நிறைய டைப் ஆஃப் ரூம்ஸ் இருக்கு. உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்கும் அந்த ரூம்ஸ்லாம் நீங்க சூஸ் பண்ணி நேச்சர் அவ்வளவு அழகா நீங்க செலிப்ரேட் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பிரைவேட்டான டைம் வேணா கூட பிரைவேட்டான டைம் நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிக்கலாம். அவ்வளவு பக்காவான ஒரு ரெசார்ட் தாங்க இது. அண்ட் இந்த ரெசார்ட் ஒளிச்சு வச்சிருக்க விஷயம் இதோட மட்டும் நின்று போலங்க. இந்த பீச்சுக்குள்ள நாங்க வந்து இறங்குனது, இந்த ஸ்நார்க்லிங் பண்ணது, அண்ட் இந்த ரெசார்ட்டுக்குள்ள இந்த வாட்டர் அட்வென்ச்சர்ஸ்லாம் நம்ம போய் பண்றதுக்கு இங்கே வந்து ஆளுங்கெல்லாம் வச்சிருந்தாங்க. சோ அதெல்லாம் நாங்க என்ன பண்ணோம், இந்த ஸ்நார்க்லிங் எப்படி பண்ணோம், எவ்வளவு தூரம் கடலுக்குள்ள போனோம், அண்ட் அந்த போட் வழியா போய் அந்த ஸ்கூபா டைவிங் பண்ணோம், அதெல்லாம் வந்து இந்த ரெசார்ட்ல தான் போனோம். எவ்வளவு பக்காவா இருந்தது, அந்த வாட்டர் எவ்வளவு கிளீனா இருந்தது, மீன் என்னெல்லாம் பார்த்தோம். இந்த கதைலாம் நீங்க வந்து அடுத்த வீடியோல பார்க்க போறீங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். Thank you.